ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சோபிஸ் கிச்சன். இன்றைக்கி சோபிஸ் கிச்சனில் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சாட்டர்டே லஞ்ச் மெனு தாங்க பார்த்துட்ருக்கீங்க. வாங்க பார்க்கலாம். சூடான சாதம் ரெடியாக இருக்குங்க. இந்த சூடான சாதத்துக்கு இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக வந்து மருந்து குழம்பு வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு குழம்பு நல்லா கொதிச்சோடனே லாஸ்ட்டாக அதை அரைச்சி ஊற்றி இறக்குற குழம்புங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. அஜீரண கோளாறு, அதே மாதிரி கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த குழம்பை வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இந்த குழம்புக்கு என்ன காம்பினேஷன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சௌ பொரியல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சௌ தேங்காய் போட்ட பொரியல் இருக்குது. காலையில் குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தயிர் சாதம் தான் செஞ்சு கொடுத்து அனுப்புனேன். அதில் கொஞ்சம் தயிர் சாதமும் இருக்குது. ரிஷிக்கு லீவு, அதனால் ரிஷி தயிர் சாதம் கேட்டான். அதனால் ஒரு டப்பாவில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியலும் செஞ்சேன். அது கொஞ்சம் இருக்குது, ரிஷிக்கு கொடுக்கறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ரசம். என்ன ரசம்னு பார்த்திங்கன்னா முருங்கைக்காம்பு போட்டு ரசம் வச்சுருக்கேன். முருங்கைக்காம்பில் நிறையா இம்யூனிட்டி பவர் இருக்குது, அதனால் முருங்கைக்காம்பு ரசம் வச்சாச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காம்பு ரசம் ரெசிபி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொம்போ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.